ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம வந்து சிக்கன் குழம்பு சமைக்க போகிறோம். இன்றைக்கி என் ஹஸ்பண்ட் தான் சமைக்க போகிறாங்க. வீடியோ எடுக்க முடியல அந்த தாளிக்கிறது மட்டும், அதனால் மன்னிச்சிக்கோங்க. இப்போ நான் சொல்கிறேன். கடாயில் அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் போட்டுட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகும் போட்டுக்கோங்க. மிளகு தட்டி போட்டுக்கோங்க. மிளகுலாம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டு அது நல்லா ஃப்ரை ஆனதும் 2 வெங்காயம், ஆனியன் வந்து சாப் பண்ணிக்கோங்க. சாப் பண்ணிவிட்டு நல்லா அதை போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது வதங்கிட்டு இருக்கிறப்பவே ஒரு கைப்பிடி கொத்தமல்லி போட்டுக்கோங்க. கொத்தமல்லி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது நல்லா வதங்கினதும் இப்போ நம்ம வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் இருக்க பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல் வந்துட்டுருக்கும் குழம்புல. இப்போ வந்து நம்ம மசாலாஸ் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் சிக்கன் மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்துட்டு மல்லித்தூள், அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்துட்டு கரம் மசாலா எடுத்துக்கோங்க. அப்புறம் வீட்டு மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு இப்போ நம்ம வந்து ஒரு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணணும். அதில் வந்து புதினா, கொத்தமல்லி, தக்காளி, பச்சை மிளகாய் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நம்ம இன்றைக்கி அரைச்சி தான் பண்ணுறோம். அதனால் அரைச்சி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதை நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி இதெல்லாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அது வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. அது தண்ணி ஊற்றி நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கிடையில் வந்து நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றி பண்ண போகிறோம். தேங்காய் எடுத்து தனியாக மிக்சியில் போட்டு கொஞ்சோண்டு உப்பு இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி போட்டுட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த மசாலாஸை போட்டுக்கோங்க. மசாலா போடும்போது அடுப்பு சிம் பண்ணிக்கோங்க. நல்லா அந்த மசாலா வந்து நல்லா வதக்கிக்கோங்க. அந்த மசாலா ஸ்மெல்ஸ் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மசாலா வதங்கிறதுக்கு இப்போது நம்ம மசாலா எடுத்து வைக்கும்போது மஞ்சள் தூள் போட மறந்துட்டோம். மஞ்சள் பவுடர் கொஞ்சம் போட்டுக்கோங்க. 1/4 ஸ்பூன் போட்டால் போதும். அது போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த பச்சை ஸ்மெல் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்கிறதுக்காக 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த மசாலாஸ்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கும். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த டைமில் நம்ம வந்து சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்துருக்கேன். சிக்கன் சேர்த்துட்டு சிக்கனை நல்லா கழுவிட்டு மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். மசாலாஸ் வந்து எல்லா சிக்கன்லேயும் இறங்குற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து எல்லா சிக்கன்லேயும் மசாலாஸ் நல்லா கூட்டாயிருக்கு. அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து சிக்கன்லேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக தண்ணி விடும். இந்த டைமில் வந்துட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் சிக்கன் வேகிறதுக்காக. இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி தேங்காய் அரைக்கும் போது வேறு உப்பு போட்டிருக்கோம். ஸோ உப்பு வந்து பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க.
உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டு இந்த மாதிரி நல்லா கொதிக்கும். இந்த மாதிரி கொதிக்கிற டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் பேஸ்ட்டு போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா கிளறிட்டு இப்போ வந்து வேணுன்ற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிளறிட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருங்க. அது நல்லா பாயில் ஆகட்டும். மூடிட்டு அப்படியே விட்டுறாதீங்க. இடையில போய் எடுத்து பாருங்கள், இல்லைனா அது வந்துட்டு அடி பிடிச்சிட போகுது. இப்போ நல்லா கிளறி எடுத்து தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம 10 நிமிஷம் வந்து பார்ப்போம். அவ்வளோதான் மக்களே. இப்போது 10 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தா நல்லா பாயில் ஆகிடுச்சு. சிக்கனும் நல்லா வெந்திருக்கும். இப்போ வந்து கொத்தமல்லி தழை தூவிட்டு நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதான் மக்களே, சிக்கன் குழம்பு ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.